ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம பிங்கூஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஹோம்மேட் ஹெர்பல் பவுடர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அதனால் நிறையா பேருக்கு ட்ரை காஃப் அண்ட் கோல்டு இதெல்லாம் இருக்குங்க. நம்ம மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி மெடிசன்ஸ் எடுக்காமல் இந்த நேச்சுரல் பேஸ்டு ஹெர்பல் பவுடர் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த ஹெர்பல் பவுடர் மேக் பண்ணுறதுக்கு நம்ம இன்க்ரீடியன்ஸ் வந்து நாட்டு மருந்து கடையிலே வாங்கிக்கலாங்க. பொதுவாக நாட்டு மருந்து கடையில் நீங்கள் 100 கிராம்லேருந்து 50 கிராம் எவ்வளோ அளவு கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் என்னன்னா வந்து சுக்கு தாங்க. சுக்கு வந்து நான் 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து இது வாசனைக்காக தான் போடுறது. அதனால் நீங்கள் எவ்வளோக்கு வேணால் வாங்கிக்கலாம். 20 ரூபீஸ் கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவையான ரெக்குவயர்மெண்ட் பொறுத்து தான். நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் என்னன்னா வந்து சித்தரத்தை வந்து நான் 100 கிராம் வாங்கியிருக்கேன். இது 100 கிராம் வந்து 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து அதிமதுரம், இதுவும் நான் 100 கிராம் வாங்கியிருக்கேன். இதுவும் 50 ரூபா தான். சுக்கு, சித்தரத்தை, அதிமதுரம் இந்த 3 இன்க்ரீடியன்ஸும் எடுத்துக்கிட்டு நீங்கள் 2 நாள் வெயிலில் காய வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கிரைண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் வந்து 2 நாள் காய வச்ச இந்த மாதிரி சுக்கு, சித்தரத்தை, அதிமதுரம் இது 3யுமே நாங்கள் இந்த மாதிரி இடித்து வச்சுக்கிட்டோம். ஏன்னா நம்ம டேரெக்டாக மிக்சியில் போட முடியாது. அதனால் லைட்டாக அப்படி இடிச்சிட்டு போட்டோம்னா நம்ம ஓரளவுக்கு கிரைண்ட் பண்ணிக்கலாம். அதில் அரைச்சிக்க முடியும். இடித்து வச்சுருந்த இன்க்ரீடியன்ஸை வந்து இப்போ கிரைண்ட் பண்ணிக்கணும். நான் சொன்ன மாதிரியே கோர்ஸ் கன்சிஸ்டன்சியில் நமக்கு ஹெர்பல் பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க வரைக்கும் இந்த ஹெர்பல் பவுடர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹெர்பல் பவுடர் ரெடி ஆயிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ 1 டம்ளர் பாலுக்கு எவ்வளோ வந்து ஹெர்பல் பவுடர் எடுத்துக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி 1 டம்ளர் பாலுக்கு வந்து இதில் 1/2 ஸ்பூன் ஹெர்பல் பவுடர் வந்து எடுத்துக்கணும். நான் வந்து இதில் 3 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 3 டம்ளர் பாலுக்கு வந்து நம்ம 1.5 ஸ்பூன் ஹெர்பல் பவுடர் எடுத்துக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 டம்ளர் பாலுக்கு வந்து 1/2 ஸ்பூன் ஹெர்பல் பவுடர். ஸோ நான் வந்து 3 டம்ளர் பால் எடுத்திருக்கேன். அதனால் 1.5 ஸ்பூன் ஹெர்பல் பவுடர் வந்து இதில் போடணும். நல்லா கொதிக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து பனக்கற்கண்டு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி 3 டம்ளர் பாலுக்கு வந்து இந்த சைஸில் உள்ள ஸ்பூனில் நான் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் ஒயிட் சுகர் வந்து யூஸ் பண்ணல. ஏன்னா வந்து அதிகமாக வெயிட் கெயின் ஆகுது அது போட்டோம்னா. அதே மாதிரி இந்த ஆஸ்டியோபோரோசிஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறையா வருதுங்கிறாங்க. ஸோ நான் பனக்கற்கண்டு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன், நேச்சுரலாக உள்ளது. இது மாதிரி 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். பால் கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி 1 டம்ளர் பால் நீங்கள் டெய்லி நைட்டு குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக க்ரானிக் ட்ரை காஃப் எல்லாமே சரியாயிடும். அதே மாதிரி ஹெட்டேக் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே க்யூர் ஆகிடும் நமக்கு. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை குடிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒயிட் சுகரை வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு பதிலாக பனக்கற்கண்டு யூஸ் பண்ணிக்கோங்க. பேசிக்காகவே நீங்கள் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு நேச்சுரல் ஜாகரி இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை காஃபெல்லாம் சரியாயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.